ஹாய் எவ்ரி ஒன், வெல்கம் டு யஸ்வந்த் ஃபேஷன். ஆஃப்டர் தீபாவளிக்கு அப்புறம் நம்ம போகிற ஃபஸ்ட்டு வீடியோ இது. இப்போ வந்து நமக்கு வாலினார் பட்டு கலெக்ஷன்ஸும் சாரீ கலெக்ஷன்ஸும் வந்துட்டு நமக்கு நிறைய கலெக்ஷன் இல்லாதனால நான் இப்போ ஸ்டிச்சிங் விலாக் போட்டிருக்கேன். தீபாவளிக்கு அப்புறம் புதன்கிழமை இன்றைக்கி தான் வந்து ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ ஓப்பன் பண்ணி நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். ஆல்ரெடி வந்து இதில் வந்து ஒரு 2 ப்ளவுஸ் வந்து கஸ்டமர் கொடுத்துட்டு எனக்கு ஸ்டிச் பண்ணி கொரியர் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ தீபாவளிக்கு ஒரு 3 நாளைக்கு முன்னாடி நம்ம கொரியர் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் இன்னொரு 3 ப்ளவுஸ் வந்து அனுப்பிச்சி விட்ருந்தாங்க. ஸோ நம்ம அதையுமே வந்து அதில் 2 ப்ளவுஸ் வந்து எனக்கு தீபாவளிக்கு வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ நான் ஸ்டிச் பண்ணி அனுப்பிட்டேன். அதில் இன்னொரு ப்ளவுஸ் தான் இது. அதை இப்போ ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ தீபாவளி அன்னைக்கு பார்த்திங்கன்னா ஒரு நைட் ஒரு 2:00 வரைக்குமே எனக்கு ஒர்க் இருந்தது. அதாவது சாட்டர்டே முடிஞ்சு சண்டே இயர்லி மார்னிங் 2:00 தான் நாங்கள் ஷாப் க்ளோஸ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போனோம். ஸோ நமக்கு அது வரைக்குமே ஆர்டர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ண வேண்டியிருந்தது. ஸோ நிறைய வந்து ஒரு 2-3 செட் வந்து தச்சு நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டேன். அடுத்த நாள் காலையில் வந்து கஸ்டமர் வீட்டில் வந்து வாங்கிக்கிட்டாங்க. ஏன்னா அன்றைக்கி சாமி கும்பிடணுங்கிறதுனால ஷாப் ஓப்பன் பண்ண முடியல. ஸோ அதனால் கஸ்டமர்ஸ் வந்து வீட்டில் வந்து வாங்கிக்கிட்டாங்க. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து அவங்களுக்கு சென்னைக்கு வந்து கொரியர் பண்ணோம் இல்லையா, அந்த கஸ்டமரோட ப்ளவுஸ் தான். இதில் வந்து அவங்க வந்து ஒரு ரொம்ப ரெகுலராக கொடுக்குறவங்க தான். ஸோ அதனால் அவங்க கொடுக்குறப்பே சொல்லி கொடுத்தது என்னென்னா, நமக்கு வந்து இதில் பட்டிக்கு வந்து அவங்களுக்கு கிளாத் பத்தலை, லைனிங் கிளாத்து. ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, அவங்க வந்து பின்னாடி வர அந்த கிளாத் மட்டும் சேம் கிளாத்தாக லைனிங் கிளாத் தான் வேணும். ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து திரும்பும் இல்லையா, மடியும் இல்லையா, அந்த மாதிரி மடிஞ்சதுனாலும் டிஃப்ரெண்ட்டாக ஒரு கிளாத் வந்து தெரியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் ஒரு பட்டிக்கு கூட துணி இல்லை அப்படிங்கிறதுனால அதுக்கு மட்டும் ஜாயிண்ட் இந்த மாதிரி கொடுத்து நம்ம எடுத்திருக்கோம். ஸோ அடுத்தது வந்து அதே மாதிரி கிட்டத்தட்ட அதே மாதிரி கிளாத் இருக்கிற ஒரு உள்ள அந்த நடுவில் கொடுக்குற பட்டிக்கு கிட்டத்தட்ட அதே மாதிரி கிளாத் இருக்கிற ஒரு மெட்டீரியல் எடுத்திருக்கோம். ஸோ இது வந்து மெயின் கிளாத்து. இதுதான் நம்ம வந்து அட்டாச் பண்ண போகிறோம். ஸோ ஒர்க்கு நிறையா இருந்ததுனால என்னால் வந்துட்டு எந்த வீடியோஸுமே வந்துட்டு எடிட் பண்ணவோ இல்லை எடுக்கவோ கூட முடியல. நிறைய டிசைன் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணோம். பட் என்னால் எடுக்க முடியல. அதில் வந்து ஒரே ஒரு ப்ளவுஸ் மட்டும் கஸ்டமர் டவுட்டாக தான் சொல்லிட்டு போனாங்க. நான் முடிஞ்சால் வந்து வாங்கிக்கிறேன், இல்லைன்னா ஆஃப்டர் தீபாவளி வாங்கிக்கிறேன். அந்த ஒரு ப்ளவுஸ் மட்டும்தாங்க இருக்குது. நான் அது கடைசியில் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுவும் ரொம்ப டிசைன்லாம் இல்லைங்க. அதுவுமே வந்து நார்மலான ப்ளவுஸ் தான். மற்ற எந்த ப்ளவுஸுமே நம்மளால் வந்து வீடியோவோ ஃபோட்டோவோ எடுக்க முடியல. ஸோ நம்ம வந்து இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கிற இந்த ப்ளவுஸுமே வந்து நார்மல் ப்ளவுஸ் தான். நார்மலாக வந்து ஸ்டிச் பண்ணுறது தான். இதில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஆல்ரெடி வந்து நம்ம தைச்ச ப்ளவுஸ் தான் அளவு ப்ளவுஸாக கொடுத்துருந்தாங்க. அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அதில் அவங்க பான் நெக் இருந்தது. ஸோ அதுக்கு பதிலாக ரவுண்ட் நெக் வச்சுருங்க. அப்புறம் கீழே வந்து ரவுண்ட் நெக் மேலே ஷோல்டர் அதே இருக்கட்டும், கீழே மட்டும் அகலம் எனக்கு கூட வேணும், ரவுண்ட் வந்து அகலமாக வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம அதே மாதிரி கீழே கொஞ்சம் அகலப்படுத்தி அதுக்கு தகுந்த மாதிரி மெஷர்மெண்ட் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து பேக் சைடு ஃபுல்லாகவே லைனிங் அட்டாச் பண்ணி ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். நெக்கு மட்டும் இன்னும் ஃபினிஷ் பண்ணணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் சைடில் பட்டி வந்து நம்ம அட்டாச் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து அந்த டிஃப்ரென்ஸ் தெரியாது. துணி வந்து நமக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரியாது. ஏன்னா சேம் கிளாத்து தான் ஜாயிண்ட்டு கொடுத்து போட்டிருக்கோம். அந்த ஜாயிண்ட்டுமே நமக்கு அவ்வளோவா தெரியாது. ஸோ இதில் வந்து ஃப்ரண்ட் சைடும் வந்து நமக்கு முடிஞ்சிருச்சு. ப்ளவுஸ் வந்து பார்க்க இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணும்போது ரொம்ப நீட்டாக இருக்கும். நமக்கு வந்து எந்த டைம்லேயும் இந்த மாதிரி ப்ளவுஸ் மடியும் போது நமக்கு அசிங்கமாக வந்து அது வந்து வெளியில் வந்து தெரியாது. ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். எல்லாம் அட்லீஸ்ட் பின்னாடி கொடுக்குற அந்த லைனிங் கிளாத் வந்து பட்டிக்கு சேமாக இருக்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ப்ளவுஸ் கம்ப்ளீட் பண்ணி நான் போட்டிருக்கேன். இதுதான் ப்ளவுஸ் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் அந்த ப்ளவுஸோட லுக்கு. அவங்களுக்கு வந்து எந்த டிசைன்ஸும் வேணாம், நார்மலாக ஸ்டிச் பண்ணி கொடுங்கன்னு கேட்டதுனால அது கொடுத்துருக்கோம். இதில் அவங்க 2-3 இது மட்டும் சொல்லியிருந்தாங்க. நெக் அகலமாக கேட்டிருந்தாங்க. இதுதான் அவங்க கொடுத்த அளவு ப்ளவுஸ். இதுவுமே நம்ம ஸ்டிச் பண்ணது தான். ஸோ இதில் தான் அந்த பான் நெக்கில் வந்து அவங்க வந்து ரவுண்ட் நெக் கேட்டிருந்தாங்க. அது கொஞ்சம் அகலமாக கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கை கொஞ்சம் நீளமாக கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம அதுவுமே வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். கை வந்து இதில் லென்த்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ அதில் வந்து பார்டருமே பெருசாக இருக்குது, எனக்கு லென்த்துமே கொஞ்சம் அதிகமாக வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் லென்த்துமே வந்து நான் அதிகப்படுத்தி வச்சுருக்கோம். அப்புறம் அவங்க சொன்னது பார்த்திங்கன்னா, அவங்களுக்கு வந்து அந்த ப்ளவுஸில் அளவு ப்ளவுஸில் நான் தைச்சி கொடுக்கும்போது இடுப்பு மட்டும் கொஞ்சம் டைட்டாக இருந்தது. அதனால் ஒரு தையல் பிரித்து விட்டுருக்கேன். ஆனால் ஃபுல் டைட் இல்லை. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பாதி அளவு நான் காமிக்கிறேன் பாருங்கள், அந்த அளவுக்கு தான் டைட் இருந்தது. ஸோ நான் அந்த அளவுக்கு பிரிச்சுருக்கேன். ஸோ அந்த மெஷர்மெண்ட்டையுமே கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி அந்த மெஷர்மெண்ட்டையும் வந்து நம்ம இந்த ப்ளவுஸில் நோட் பண்ணி
ஸ்டிச் பண்ணியிருக்கோம். அந்த இடம் வரைக்கும் லூஸ் கொடுத்து அதுக்கப்புறமா இந்த ப்ளவுஸில் இருக்கிற மெஷர்மெண்ட் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி நான் இந்த முன்னாடி கொடுத்த 2 ப்ளவுஸுமே அந்த மாதிரி தான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தேன். அவங்க கரெக்டாக இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதே மெத்தட் தான் நான் இதில் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது பார்த்தீங்கன்னா இன்னொரு கஸ்டமருக்கு வந்து ஸ்டிச் பண்ணது. இவங்க வந்து ரெகுலர் கஸ்டமர் தான். இவங்களுமே வந்து நம்ம தைச்ச அதே அளவு ப்ளவுஸ் நம்ம மெஷர்மெண்ட் எடுத்து கட் பண்ண அதே ப்ளவுஸ் தான் எடுத்துகிட்டு வந்து ஸ்டிச் பண்ண கொடுத்தாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து பிரின்சஸ் கட் முன்னாடி வந்து நம்ம போட் நெக் வச்சுருந்தோம். அந்த ப்ளவுஸுமே நான் காமிச்சிருக்கேன். போட் நெக் வச்சுட்டு உங்களுக்கு வந்துட்டு பிரின்சஸ் கட் போட்டு பேக் ஓப்பன் போட்டிருந்தோம் ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டிச் பண்ணது. இதில் வந்து அவங்க வந்து நார்மல் நெக்கு தான் வேணும், பட் ஃப்ரண்ட் வந்து பிரின்சஸ் கட் வேணும், ஓப்பன் வந்து ஃப்ரண்ட்டில் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி பண்ணியிருந்தோம். ஸ்லீவோட லென்த்துமே வந்து ஸ்லீவோட டிசைனுக்கு தகுந்த மாதிரி வைக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம அதுவுமே பண்ணிட்டோம். இதுதான் அந்த ப்ளவுஸுக்கான சாரீ. ஸோ இது வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டோம். பட் இவங்க தீபாவளிக்குன்னு கேட்டிருந்தாங்க, இது வரைக்கும் வந்து வாங்கலை. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு நம்ம முன்னாடியே தைச்ச அளவு ப்ளவுஸ் தான் இது. முன்னாடியே நான் தைச்சி கொடுத்த ப்ளவுஸ் தான் அளவாக கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நான் வந்து புதன்கிழமை தான் எடுத்திருந்தேன். பட் கொஞ்சம் உடம்பு முடியலங்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் டிலேவாக இதை வந்து உங்களுக்கு வந்துட்டு போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி உங்களுக்கும் ஸ்டிச்சிங் வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.